ஸ்டார்ட்டுக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எல்லாத்தையும் எடுங்க. நீ ஃபோனை வைப்பா. இந்தா அப்படியே எடு. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்? எனக்கா தெரியுமா? இதுக்கு பேர் தண்டா கொடைக்கானல் லேக்குடா கூடா. யார் எடுப்பா? அம்மாட்ட கூட எடுப்பாங்க. தள்ளி அது ஹோம் போட்டு, அதாவது புதுசாக ஃபேமிலியோட வர்றவங்க அப்படியே உட்காந்துக்கிட்டு ஜாலியாக அவர் ஓட்டிக்கிட்டே இருப்பார். என்ன நடந்தாலும் தெரியாது. காலேஜில் இதே மாதிரி போட்டுருப்பா. போட்டு இவ்வளோ நீளமா இருக்கு. எங்கே வர சுற்றிக்கிட்டே இருக்கக்கூடாது. அப்பா பார்த்தியா? அப்போ கரெக்டாக எங்கே போயிட்டு எப்படி நேரம் அங்கேருந்து கரெக்டாக வந்திருக்காங்க. சோஃபா மாதிரினா நல்லா இருக்கு. இது கூட ரொம்ப போகலாம்ல. நாளைக்கு இது போவோம். நான் அவங்க தான் ரோயிங் போய் நிற்க போகிறோம். சீக்கிரம் நிற்க போகிற வரைக்கும் நான் போது சென்ட்ரல் பட்டன் ப்ரெஸ் பண்ண. ஆமாம், அதான் ரெட்டு.